ஒரு ரெஸ்கியூ பண்ண பிளான்ட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணிக்கிறோம் லைட்டாக. குழி ஒன்று தோண்டியாச்சு. ஓகேவா? ஓகே தானே? இப்போ அந்த குழியை நல்லா தண்ணி ஊற்றி நிறச்சிட்டு இதை உள்ளே வச்சிடும். அப்புறம் அதை ஜாடிக்கு மாற்றிக்கிறோம். ஏன் அப்படின்னா முதல்ல பேபி ரூட்ஸ் அதை சுற்றி வரணும். மண்ணில் வச்சா தான் ஃப்ரீயாக வரும், ஜாடியில் வச்சா வராது. ஏன் இல்லை ஊற்றிக்கிறோம். இது 2 பேர்த்து எடுத்து ஒரு 2 வாரம் டைம் இருந்து கொடுத்துட்டு எடுக்கிறப்ப பேபி ரூட்ஸ் நிறையா வந்திருக்கும். அப்புறம் ஜாடியில் வச்சோம்னா கண்டிப்பாக அது வந்துடும், சாகாது. டூ வீக்ஸ் என்னன்னு பார்த்துலாம், கதை என்னன்னு தெரிஞ்சிடும்.